வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். இன்னைக்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே குழந்தைங்க சும்மா சும்மா நைன்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அதுவே சளி பிடிக்கிற நேரமா இருக்கட்டுமே, அழுகையோடு சேர்த்து நமக்கு இருமலும் கூடவே தொடர்ந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாவே நம்மளால நார்மலாகவே இருக்க முடியாது, நமக்கு ரொம்ப சங்கடம் ஆகிடும். சளி பிடிச்சா நம்ம உடனடியாக அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கவனிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சளி பிடிக்கிறதும் சனி பிடிக்கிறது ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சளி பிடிச்சா 5லேருந்து 7 நாள் ஆகும், சனி பிடிச்சாலும் 7 வருஷம் ஆகும்னு சொல்கிறாங்க. பற்றி என்ன அறிவு அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க, சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொன்னேன். சளி பிடிச்சா குறைஞ்சது ஒரு 4லேருந்து 5 நாளாவது தொடர்ச்சியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மருந்து சாப்பிட்டாலும் சரி, மருந்து சாப்பிடலனாலும் சரி. ஆனால் இந்த சளி பிடிக்கும் போது நீங்கள் கவனிக்காமல் விட்டீங்கன்னா சளி பிடிப்பு ரொம்ப தீவிரமாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே சளியோட சேர்ந்து இருமல் வர்றது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு சளி நெஞ்சு ஃபுல்லாக கட்டிக்க ஆரம்பிச்சு மூச்சு விடுறதுல ரொம்பவே சிரமத்தை உண்டாக்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால சாதாரணமான சளியாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம விட முடியாது. இப்போ 2 நாள்லேருந்து 3 நாளுக்குள்ள குழந்தைங்களுக்கு சளி ரொம்ப தீவிரமடையாம பார்த்துக்கிறதுக்கு உண்டான டிப்ஸ் தான் வீட்டு வைத்தியத்தை ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எடுத்த உடனே நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸ் மருந்து கொடுக்கறத விட நம்ம வீட்டு வைத்தியமான இந்த கை வைத்தியங்களை செஞ்சு பார்த்துட்டு அது ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம டாக்டர் கிட்ட போய் மெடிசன் சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னைக்கான சொல்ல போன 12 வகையான டிப்ஸும் பிறந்த குழந்தையிலிருந்து 5 வயசு வரையும் நம்ம ஃபாலோ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு ஏற்படுற சளி, இருமல், தொண்டை வலிக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு ஹோம் ரெமெடி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சளி எதனால பிடிக்குதுன்னு பார்த்துடலாங்களா? குழந்தைங்களை வளர்த்துறதே ஒரு பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா, இந்த கை குழந்தைங்களை வளர்த்துறது அப்பப்பா நம்ம என்னதான் குழந்தைங்களோட ஆரோக்கியத்தில் நம்ம கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டா கூட குழந்தைங்களுக்கு நார்மலாக சளி காய்ச்சல் அப்படிங்கிறது வந்துட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. சளி காய்ச்சலை நம்ம வராமல் தடுக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்ததுக்கப்புறம் கட்டுப்பாட்டில் வைக்கலாம். நம்ம உடம்புலாகட்டும் குழந்தைங்களோட உடம்புலாகட்டும் சளி காய்ச்சல் வரும்போது தான் நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை சுற்றி கிருமிகள், பாக்டீரியா, வைரஸ் போன்ற நிறைய இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குழந்தைங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பெரியவங்களோட எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது. அதனால குழந்தைங்க சீக்கிரமே இதில் பாதிக்கப்படுறாங்க. குழந்தைங்க வளரும் போது தான் குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். உடம்புல ஒருக்க நோய் வந்துருச்சு அப்படின்னா அதை எதிர்க்கும் சக்தி வந்து நம்ம உடம்புல உண்டாக ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தொடர்ந்து நோய்வாய்ப்படுறங்காட்டி குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகுது. சளி மற்றும் இருமலை சரி பண்றதுக்கு என்னென்ன வீட்டு வைத்தியம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி குட்டி கவிதைகள் அணு அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் டிப்பா, குழந்தைங்க தூங்குற ரூம்ல நம்ம வெங்காயத்தை கட் பண்ணி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு? சாம்பாருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வெங்காயத்துக்கு ஒரு அருமையான பண்பு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தன்னை சுற்றி இருக்கிற கிருமிகளை எல்லாத்தையும் வெங்காயம் தனக்குள் அடக்கி வச்சுக்கும். இதனால கிருமிகள் மேலும் அதிகரிக்காம பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு 3 வேளையாவது வெங்காயத்தை கட் பண்ணி குழந்தைங்க எங்க தூங்குறாங்களோ அந்த இடத்துல வைக்கலாம். சரி, இது எப்படி நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும் தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஏன் வெங்காயத்தை ராத்திரி நேரத்துல உரிச்சு வச்சு உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க, முன்னாடியே உரிச்சு வச்சு உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா அதற்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காரணம். வெங்காயத்துல இருக்கிற அமிலம் வந்து சுத்தி இருக்கிற கிருமிகளை தன்னுள் ஈர்த்துக்கும். அந்த கிருமிகளை நம்ம சமைக்க கூடாது அப்படின்னு சொல்லிதான் வெங்காயத்தை உடனே அரிஞ்ச உடனே உபயோகப்படுத்தணும்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு காய்கறியுமே வெட்டி வச்சோடனே வாடத்தான் செய்யும். ஆனா வெங்காயத்தை நீங்க வெட்டி வச்சீங்க அப்படின்னா அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுல இருந்தே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். குழந்தைங்களுக்கு சளியை கூட நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இந்த இருமலை தடுக்கவே முடியாது. குழந்தைங்க பிறந்து ஒரு 6 மாசம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க தண்ணீர் கொடுக்க ஆரம்பிச்ச பிறகு நீங்க துளசி நீர் கொடுக்க ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க நல்ல தண்ணியை கொதிக்க வச்சு அதில் துளசியும் போட்டு ஒரு கொதி வந்த உடனே அதை ஆற வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது குழந்தைங்களுக்கு இருமல் சரியாகும். அடுத்ததா ஓம நீர். நல்ல தண்ணியை கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் அதுல ஒரு 1/4 டீஸ்பூன் ஓமத்தை போட்டு அந்த தண்ணியோட கலர் சேஞ்ச் ஆன உடனே 5 நிமிஷம் கொதிக்க வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அதை ஒரு வெள்ளை துணியில வடிகட்டினதுக்கு அப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓமம் வந்து ஒரு ஹீட்டான பொருள். இந்த குளிர்காலத்துல குளிர்ச்சினால வர்ற சளி, இருமலை இந்த ஓமம் கட்டுப்படுத்தும்.
இப்படி நீங்க செய்யும் போது 2 ல இருந்து 3 நாள்லயே வந்து சரியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்ப இருந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குழந்தைங்களுக்கு 6 மாசத்துக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஓம நீர் கொடுக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கு வீட்டிலே தைலம் தயாரிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நல்ல தேங்காய் எண்ணெயை காய்ச்சிட்டு அதில் பச்சை கற்பூரம்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆட்டு மருந்து கடையில் கேட்டு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் தேங்காய் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சூடானதுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதில் பச்சை கற்பூரம் போடணும். அடுப்பு ஆன்ல இருக்கும்போது பச்சை கற்பூரத்தை போடக்கூடாது. அந்த சூட்டுக்கே அந்த பச்சை கற்பூரம் கரைய ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல சூடு ஆறின உடனே குழந்தைங்களோட நெஞ்சு தொண்டை பகுதியில் நீங்கள் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி போடும்போது குழந்தைங்களுக்கு இருமல் மற்றும் சளி சரியாகும். மூக்கடைப்பு ரொம்ப கரு கருன்னு அப்படி மூச்சு விடுறாங்க இல்லையா, அது கூட சரியாகும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் எப்போ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பிறந்து ஒரு 15 நாள்ல இருந்தே கூட பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிறந்த குழந்தைக்கே கூட தாராளமாக பண்ணலாம். கடையில் வாங்குற தைலத்தை எல்லாம் நீங்கள் உபயோகிக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். 1 வருஷம் வரையும் எந்த ஒரு தைலமே உபயோகக்கூடாது. ஆனால் இந்த பச்சை கற்பூரம் தேங்காய் எண்ணெயும் நீங்கள் பிறந்ததுல இருந்தே கூட குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். அடுத்ததா மூலிகை பொடி, ஓமப்பொடின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். 1 ஸ்பூன் ஓமத்தை எடுத்து நல்லா கொஞ்சம் சட்டியில் வறுத்ததுக்கு அப்புறம் 2 பூண்டையும் சேர்த்து வறுத்தரணும் ஃப்ரெண்ட்ஸ். வறுத்த இந்த 2 இன்கிரீடியன்ஸையும் மிக்சியில் போட்டு கொரகொரப்பா நம்ம அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் லேசான ஒரு துணியில இது 2யும் போட்டு உங்க குழந்தை எங்க தூங்குறாங்களோ தொட்டிலே கூட நீங்க கட்டி வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மனம் வந்து குழந்தைங்களுக்கு போகும்போது சுவாச பாதை வந்து ரொம்ப கிளியர் ஆகி குழந்தைங்களுக்கு உண்டான சளியையும் சரி செய்யும். இதை நீங்க எப்ப இருந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குறைஞ்சது ஒரு 6 மாசத்துக்கு மேலதான் ஃப்ரெண்ட்ஸ் இதை நீங்க ட்ரை பண்ணணும். அதுக்கு முன்னாடி நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஸ்மெல்ல உணரும் தன்மை அதிகமா இருக்காது. இந்த 6 மாசத்துக்கு மேல இதை பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே எஃபெக்டா இருக்கும். இது மூலிகை பொடினே சொல்லலாம். அடுத்ததா குழந்தைக்கு கஷாயம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 மிளகு, கூடவே வெல்லம் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் அதுல ஒரே ஒரு கிராம்பும் 1 சிட்டிகை ஏலக்காயும் சேர்த்து நல்லா ஆற விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஆறின உடனே வடிகட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெல்லத்துக்கு பதிலாக நீங்க தேன் கூட சேர்த்துக்கலாம். இப்படி நீங்க செய்யும் போது குழந்தைங்களுக்கு ஏற்படுற சளி, இரும்பல், தொண்டை வலி எல்லாமே சரியாயிடும். குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்குற ஒரு மருந்தா இது இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்க எப்ப செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குறைஞ்சது 6 மாசத்துல இருந்து ஒரு 3 ல இருந்து 5 வருஷம் வரையும் கூட நீங்க தாராளமா செய்யலாம். வயசு அதிகரிக்க அதிகரிக்க நம்ம போடுற இன்கிரீடியன்ஸையும் நம்ம அதிகரிக்கணும். அடுத்ததா லவங்கப்பட்டை ஃப்ரெண்ட்ஸ். லவங்கப்பட்டை இந்த போட்டோல காமிச்சு, இந்த லவங்கத்தை நீங்க லேசா வறுத்து பொடி செய்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்ப குழந்தைங்களுக்கு சளி, வறட்டு, இருமல் வருதோ ஒரு 1/4 சிட்டியே வந்து நீங்க தேன் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு 4 மணி நேரத்துக்கு ஒருக்கா நம்ம எப்படி பேராசிட்டமால் கொடுப்போமோ அதே மாதிரி இந்த மருந்தை நீங்க தாராளமா பயம் இல்லாம கொடுக்கலாம். இது வந்து சளி, இருமலுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டா இருக்கும். அடுத்து மிளகு பொடி. இந்த மிளகு அதாவது பெப்பர், இந்த பெப்பரை நீங்க வந்து பொடி செய்து வச்சுக்கிட்டு 1/4 டீஸ்பூன்ல 2 சொட்டு தேன் கலந்து குழந்தைக்கு நாக்குல தடவலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நீங்க செய்யும் போது குழந்தைக்கு வறட்டு, இருமல், தொடர்ந்து குழந்தைங்க இரும்பிட்டே இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த இருமல் கூட கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ண வைக்கிறதுக்கு இந்த மிளகு நல்ல ஒரு மருந்தா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததா லெமனும் ஹனியும் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா லெமன் கொடுக்க சொல்ற, குழந்தைங்களுக்கு சளி எச்சாயிட போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். லெமன்ல விட்டமின் சி அதிகமா இருக்கு. இது நம்ம குழந்தைங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். ஸோ தாராளமா லெமன் கொடுக்கலாம். எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றேன் வாங்க. குழந்தைங்களுக்கு எப்பவுமே ஒரு சின்ன கரண்டி தனியா எடுத்து வச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த காரம் இல்லாத கரண்டியில 1/2 லெமனை பிழிஞ்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பிழிஞ்சிட்டு 5 ல இருந்து 10 நிமிஷம் அடுப்புல மிதமான சூட்ல அதை சூடு பண்ணுங்க. நீங்க அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சூடு ஆறின உடனே அதுல தேன் கலந்து கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு இந்த இருமல் வரும்போது இந்த தொண்டை வலி வர ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தொண்டை வலிக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப இதமா இருக்கும். குழந்தைங்க இந்த தொண்டை வலினால சாப்பாடே அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ சளி, இருமல் இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்க இந்த மருந்தை தாராளமாக கொடுக்கலாம். இதை எப்போ வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தாராளமாக 6 மாதத்துக்கு மேலே நம்ம கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை உங்களுக்கு பயமா இருக்கு அப்படின்னா 1 இயருக்கு மேலே இருக்கிற குழந்தைக்கு தாராளமாக பயமே இல்லாமல் கொடுக்கலாம். இது எந்த அளவுல கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு வேளைக்கு 2 ஸ்பூன் அப்படிங்கிற அளவுல ஒரு நாளைக்கு 3 டைம் இந்த மருந்தை கொடுக்கலாம்.
அடுத்ததா தொண்டை கரகரப்புக்கு உண்டான ஒரு மருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு சளி இருமல் வந்தாலே தொண்டை வலி தொண்டை கரகரப்பு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க சரியா சாப்பாடே எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு நல்ல ஒரு ரெமெடி அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆரஞ்சு ஜூஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஆரஞ்சை தோலை எடுத்துட்டு அதில் இருக்கிற விதையும் தனியாக எடுத்துருங்க. நல்லா மிக்சியில் போட்டு ஒரு 2 சுற்றி சுற்றிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அதை வடி போட்டு அதில் ஒரு சிட்டிகை சீரகத்தூளும் ஒரு சிட்டிகை மிளகு அதாவது பெப்பர் பவுடரையும் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நீங்கள் சேர்த்து கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு தொண்டை வெளியிலிருந்து விடுபடும், வறட்டு இரும்பலும் சரியாகும், சளியும் சரியாகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆரஞ்சை நம்ம கொதிக்க வச்சு தான் கொடுக்கணுமா? இந்த ஆரஞ்சுனாலையும் சளி பிடிக்காது அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக சளி பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆரஞ்சுலேயும் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு நல்ல ஒரு ரிலீஃபாக இருக்கும். இந்த ஒரு மருந்தையும் நீங்கள் 6 மாதத்துலேருந்தே தாராளமாக கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 8 மாதத்துலேருந்து 12 மாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு ரொம்ப இந்த சளியினால குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. குழந்தைங்க சரியாக ஃபுட்டு எடுத்துக்கவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் சளி பிடிச்சாலே. இந்த ஒரு ரெமெடி வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிடாம இருக்கிற குழந்தைங்க கூட சாப்பிட வச்சிடலாம். சளி வெளியேறதுக்கு ஒரு மூலிகை தண்ணி பற்றி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சளி நம்ம உடம்புல இருக்கிற வரையும் நமக்கு கொஞ்சம் பாதகம் தான் ஃப்ரெண்ட்ஸ். மூக்கில் ரன்னிங் நோஸ் அதாவது தண்ணி மாதிரி வர்றது நின்று நெஞ்சு சளியாக குழந்தைங்களுக்கு கட்டிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நெஞ்சு சளி குழந்தைங்க துப்பும் போது மஞ்சள் கலராவோ பச்சை கலராவோ சளி ரொம்ப கட்டியாவோ இருக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். என்ன தேவையான பொருள் அப்படின்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. துளசி இலை 5, கற்பூரவள்ளி இந்த ஃபோட்டோவில் கட்டின மாதிரி இதான் ஃப்ரெண்ட்ஸ் கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி ஒரு 1 மட்டும் போதும். கூடவே சீரகம் 1 டீஸ்பூன், அப்புறம் 2 கப் தண்ணி. இதை நீங்கள் நல்லா 2 கப் தண்ணியில் சொன்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த 2 கப் தண்ணி நல்லா 1 கப் ஆற வரையும் நீங்கள் நல்லா கொதிக்க வைக்கணும். நம்ம போட்ட துளசி கற்பூரவள்ளி சீரகம் இதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கி தண்ணியோட கலரே நல்லா கருப்பு கலராக மாறிடும். நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம், ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கொதிக்க வச்சாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமான ஒரு விஷயம், துளசி கற்பூரவள்ளி இலை எல்லாமே நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. நல்லா கொதிச்சு ஆறுனதுக்கப்புறம் இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு கஷாயம் போல் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நீங்கள் கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு நல்ல மோஷன் ஃப்ரீயாக போகும். மோஷன் வழியாக சளியெல்லாம் அடிச்சுட்டு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். துளசிக்கு அவ்வளோ ஒரு மகத்துவமான பயன் இருக்குது. கற்பூரவள்ளியும் நம்ம சளியை சரி பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மருந்துன்னு சொல்லலாம். உங்கள் பாட்டி தாத்தாவை கேட்டு பாருங்கள், அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. இதுவே 6 மாதத்துக்குள்ளே இருக்கிற குழந்தைங்க, தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்களா இருந்தால் சளி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ரொம்ப கட்டி இருக்குது அப்படிங்கிருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாய்ப்பாலோட இந்த துளசியை அப்படியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே கையில் வச்சு தேய்ச்சதுக்கப்புறம் பிழிஞ்சு அந்த தாய்ப்பாலில் விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 4லேருந்து 5 சொட்டு மட்டும் விடுங்க. அதுலேயும் கருந்துளசியாக இருந்தால் ரொம்பவே நல்லது. இப்படி நம்ம செய்யும்போது குழந்தைங்களுக்கு சளி மோஷன் வழியாக அப்படியே பளிச்சுன்னு வெளியே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது குழந்தைங்கள எதுவுமே பண்ணாது. இதை நீங்கள் எப்போ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா குழந்தை பிறந்து ஒரு 15 நாளைக்கு மேலே நீங்கள் இதை கட்டாயமாக ஃபாலோ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாரா குட்டிக்கும் இது நான் கொடுத்துருக்கேன். குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய சளி இரும்பல் தொண்டை வலியை எப்படியெல்லாம் சரி பண்ணலாம், வீட்டு வைத்தியம் மூலமா எப்படியெல்லாம் சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். 2லேருந்து 3 நாள் இதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. அப்போ உங்களுக்கு சரியாகல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க ஹாஸ்பிட்டல் தான் ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பல ஹெல்த் டிப்ஸை பார்க்கணும் அப்படின்னா குட்டி கதியில் அணு அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஹலோ சொல்லிடுங்க. ஹலோ சமீர், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லவ் யூ கைஸ், பாய். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமையட்டும்.